யாரு பாடினாலும் டக்குன்னு கூட பாடுவாங்க. பழைய என்னெல்லாமோ பாட்டு நமக்கு ஞாபகம் கூட இல்ல, தெரிய கூட தெரியாது, எல்லாம் பாடுவாங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸ். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அத மீட்டிங்ல பாருங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ் ஹரே கிருஷ்ணா. சோ நான் இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன் ஷேரிங் பண்றேன் நானு. ஓகே, லெட் மீ ஓபன் த பிபிடி. நீங்க இது பிடிஎஃபா கொடுத்திருக்கீங்க. I think it is not in the PPT. மணிமேகலை மாதாஜி, நான் உங்களை கோஹோஸ்ட் பண்றேன். நீங்க will you be able to share the screen? தெரியலங்க மாதாஜி, எனக்கு அந்த ரெடி ஆகலதுல. ஏன்னா இன்னைக்கு பிடிஎஃபா கொடுத்திருக்கீங்க, எனக்கு பிபிடியா கொடுக்கல நீங்க. ஆமா, you are not given as PDF. So okay, if you are able to manage, I think you can manage. Okay ma'am. So I don't have issues. So first நான் prayers சொல்லிறேன், அதுக்கப்புறம் you can start with the session. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Ajnana Timirandasya Jnananjana Shalakaya Chakshurunmilitam Yena Tasmai Shri Gurave Namaha. Shri Chaitanya Manobhishravitam Yena Bhutale Swayam Rupa Gadamahyam Tada Swapadandikam. Ye Krishna Karuna Sindhu Dina Bandhu Jagatpate Gopesha Gopika Kanta Radha Kanta Namastute Tapta Kanchana Gaurangi Radhe Vrindavaneshwari Prishtavana Shute Devi Pranamami Haripriye Panchakalpadarubhyasya Kripa Sindhubhya eva cha Patitanam Pavanebhyo Vaishnavebhyo Namo Namaha. Jai Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Kadadara Shivasadi Gaura Bhakta Vrinda. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. எல்லாருக்கும் வணக்கம், வந்தனங்கள். இன்னைக்கு நம்ம மணிமேகலை மாதாஜியும் இவங்க யாரு விஜயகுமாரி மாதாஜியும் வந்து செஷன் கொடுக்க போறாங்க. மைண்ட் அண்ட் சென்ஸ் கண்ட்ரோல், அதாவது செகண்ட் பார்ட்னு நினைக்கிறேன் இல்லைங்களா, இஃப் ஐ எம் ரைட். ஸோ ஆல்ரெடி மைண்ட் அண்ட் சென்ஸ் கண்ட்ரோல் பத்தி இவங்க கொடுத்துருந்தாங்க, நம்ம பிரேம மாதாஜி அவங்க அண்ட் லலிதா கண்ணன் மாதாஜி ரெண்டு பேரும் கொடுத்துருந்தாங்க. ஐ திங்க் ஒன் ஆஃப் த பார்ட் அவங்க கொடுத்துருக்காங்க, செகண்ட் பார்ட் ஐ திங்க் நீங்க கொடுக்குறீங்கன்னு நினைக்கிறேன். எஸ் மாதாஜி, நீங்க ஷேர் பண்ணுங்க, நான் அப்படியே ஸ்க்ரால் பண்ணிட்டே போறேன், நீங்க தான் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கணும். ஓகே, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆரம்பிக்கட்டுமா மாதாஜி? எஸ் எஸ் எஸ். இந்த பிரசன்டேஷன் கொடுப்பதற்கு வாய்ப்பளித்த இஸ்கான் மேங்களூர் ஸ்ரீ ராதா கோவிந்தா டெம்பிளுக்கும் நாமநிஸ்தா தாஸ் பிரபுஜி அவர்களுக்கும் தாரணீஸ்வரி மாதாஜிக்கும் ராதிகா மாதாஜிக்கும் எங்களது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் எங்களை இந்த பக்தி பாதையில் கிருஷ்ண உணர்வுடன் எங்களை வழிநடத்தி செல்லும் சிங்காரம் செல்வம் பிரபுஜி, உஷா மாதாஜி, சுகன்யா மாதாஜி அனைவருக்கும் எங்களுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னைக்கு நாங்க எடுத்துக்கிட்ட தலைப்பு மைண்ட் அண்ட் சென்ஸ் கண்ட்ரோல். பகவான் கூறுகிறார், இந்திரியானாம் மனசாஸ்மி பூதானாம் அஸ்மி சேதனா. புலன்களில் நான் மனம், உயிர்வாளிகளில் நான் உயிர் சக்தி, உணர்வு, சென்சஸ் என்று கூறுகிறார். மனதை ஒருநிலைப்படுத்தும் போது நம் புலன்கள் எல்லாம் கட்டுப்படுத்தப்படுகின்றன. மேலும் அதை கிருஷ்ணருடைய உணர்வில் நாம் எடுத்து செல்லும் பொழுது புலன்கள் எல்லாம் நம் வசப்படுகின்றன. இதை எந்தெந்த வழிமுறைகள்ல பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு கூறுகிறார். பகவத்கீதை அத்தியாயம் 2 ஸ்லோகம் 55 68 வரைக்கும் கூறுகிறார். ஸ்லோகம் 55. ஸ்ரீ பகவான் உவாச்ச பிரஜாஹதி யதா காமான் சர்வான் பார்த்த மனோகதான் ஆத்மன்யே வாத்மனா துஷ்ட ஸ்திதித பிரக்ஞ ததோச்சியதே. எப்போது ஒருவன் தனது மன கற்பனையினால் எழும் புலர்ச்சிக்கான எல்லா ஆசைகளையும் துறந்து தூய்மையடைந்த மனதுடன் தண்ணீர் திருப்தி அடைகின்றானோ அப்போது அவன் தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனாக அறியப்படுகிறான்.
இதுல என்ன சொல்றாங்கன்னா ஸ்தித பிரக்ஞா அப்படிங்கிறது திவ்யமாக நிலை பெற்ற கிருஷ்ண உணர்வில் முழுமையாக நிலை பெற்றிருப்பவர். பெரும் முனிவர்களது நற்குணங்கள் எல்லாவற்றையும் பெறுகின்றனர். ஆனால் இத்தகு தெய்வ நிலையில் நிலை பெறாதவனோ புலனுகர்ச்சிக்கான ஆசைகள் அனைத்தையும் பெற்றிருக்கிறான். இந்த புலனிச்சைகள் அனைத்தும் கிருஷ்ண பக்தியில் ஈடுபட்டால் பெரும் முயற்சிகள் ஏதுமின்றி தானாகவே அடங்கி விடுகின்றன. இதுல 56வது ஸ்லோகத்துல ஸ்திததீர் முனி, நிலைத்த மனமுடைய முனிவர். அவர் எப்படி இருப்பார்னா, மூவகை துன்பங்களால் பாதிக்கப்படாத மனமுடையவரும் பற்றுதல், பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபட்டவரும் நிலைத்த மாமுடைய முனிவன் என்று கூறுகிறார். கிருஷ்ண உணர்வில் முழுமையாக இருப்பவர் முயற்சிகள் வெற்றி பெறாத போது அவர் கொஞ்சம் கூட கோபம் அடைவதில்லை. வெற்றியோ தோல்வியோ தனது உறுதியில் எப்போதும் நிலையாக உள்ளனர். ஏனெனில் அவர் எல்லா துன்பங்களையும் கடவுளின் கருணையாக எண்ணி ஏற்றுக்கொள்கிறார். இன்பம் வரும்போதும் சந்தோஷம் கொள்வதில்லை. 58வது ஸ்லோகத்துல ஆமையை பத்தி ஒரு உதாரணம் சொல்லியிருக்காரு. ஆமை தன் அங்கங்களை கூட்டிற்குள் இழுத்துக் கொள்வதை போல கிருஷ்ண உணர்வில் இருப்பவர்களின் புலன்கள் இறைவன் தொண்டின் சில குறிப்பிட்ட செயல்களுக்காக மட்டும் உபயோகப்படுத்தப்பட்டு மற்ற நேரங்களில் கட்டுப்படுத்தப்படுகின்றன. இதுல ஆமை அப்படிங்கிறது மனம். அப்புறம் நன்மை தீமைகளை அடையும் போது அவற்றால் பாதிக்கப்படாமல் அவற்றை புகழாமலும் இகழாமலும் இருக்கின்றவன் பக்குவ அறிவில் நிலை பெற்றவன் ஆவான். பகுத்தறிவுடைய மனிதனின் மனதையும் பலவந்தமாக இழுத்து செல்லும் அளவிற்கு புலன்கள் சக்தி வாய்ந்ததும் அடங்காததும் ஆகும். இதற்கு உதாரணம், கடுமையான தவத்தையும் யோக பயிற்சியும் மேற்கொண்டு புலன்களை அடக்க முயற்சி செய்த பக்குவமான யோகியும் சிறந்த முனிவருமான விஸ்வாமித்திரர் மேனகையின் அழகில் மயங்கி தனது மனதை அவளிடம் பறிகொடுத்தார். அதே மாதிரி வீண் கர்வத்தால் கோபம் கொண்ட துர்வாச முனிவரால் தனது புலன்களை கட்டுப்படுத்த இயலவில்லை. ஆனால் துர்வாசரை போன்ற யோக சக்திகள் இல்லாத போதிலும் பகவானுடைய பக்தராக இருந்த அம்பரீஷ் மன்னர் முனிவரின் அநீதிகளை எல்லாம் அமைதியுடன் சகுத்தி கொண்டதன் மூலமாக வெற்றி கொண்டார். இது 60, 61வது ஸ்லோகத்துல இருக்கிற விளக்கம். அடுத்தது 67ல, நீரின் மீதுள்ள படகை கடுங்காற்று அடித்து செல்வதை போல அலைப்பாயும் புலன்களில் ஏதோனும் ஒன்றின் மீது மனம் ஈர்க்கப்பட்டு விட்டால் அந்த ஒரே ஒரு புலன் கூட மனிதனின் அறிவை இழுத்து சென்றுவிடும். இதுக்கு உதாரணம் அம்பரீஷ் மகாராஜா எல்லா புலன்களையும் அவர் கடவுளுக்கு தொண்டில் ஈடுபடுத்தினார். அடுத்தது 68வது ஸ்லோகம். தஸ்மாத் யஸ்ய மகாபாகோ நிக்ருஹீதானி சர்வசக இந்திரியாணி இந்திரியார்த்தேப்யஸ் தஸ்ய பிரக்ஞா பிரதிஷ்டதா. எவனுடைய புலன்கள் புலனுகர்ச்சி பொருட்களிலிருந்து முற்றிலுமாக விளக்கப்பட்டுள்ளதோ அவன் நிச்சயமாக நிலைத்த அறிவுடையவனாகின்றான். அனைத்து புலன்களையும் பகவானுடைய அன்பு தொட்டில் ஈடுபடுத்துவதன் மூலமாக மட்டுமே ஜடப்பொருள்களின் மீதுள்ள பற்றை கட்டுப்படுத்த முடியும். கிருஷ்ண உணர்வில் மட்டுமே ஒருவனது அறிவு உண்மையில் நிலை பெறுகிறது. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது 3வது அத்தியாயத்துல அர்ஜுனன் சொல்றாரு, விஷ்ணு குலத்தவரே, விருப்பம் இல்லாவிட்டாலும் பலவந்தமாக ஈடுபடுத்துவது போல ஒருவன் பாவ காரியங்களை செய்ய எதனால் தூண்டப்படுகிறான் அப்படின்னு அர்ஜுனன் கேக்குறாரு. அதுக்கு பகவான் சொல்றாரு, பகவான் உவாச்ச காமயேச குரோதயேச ரஜோகுண சமுத்பவக மகாசனோ மகா பாப்மா விதத்யேனம் இக வைரினம். புருஷோத்தமரான முழுமுதற் குழல் கூறினார், அர்ஜுனா, காமமே இதற்கு காரணம். ரஜோகுணத்தில் உற்பத்தியாகி பின்னர் கோபமாக உருவெடுக்கும் இவ்வுலகின் எல்லாவற்றையும் அளிக்கும் பாவகரமான விரோதியாகும். தமோகுணத்தின் வெளித்தோற்றமே கோபம். இத்தகைய குணங்கள் கோபத்தை போன்ற இதர செயல்களின் மூலம் வெளிப்படுகின்றன. ஒழுக்கமான வாழ்க்கை அல்லது வாழ்க்கை மாற்றம் செயல்களின் மூலம் ரஜோகுணமானது தமோ குணத்திற்கு இழிந்து விடாமல் சத்வ குணத்திற்கு உயர்த்தப்பட வேண்டும். அவ்வாறு செய்தால் ஆன்மீக பற்றுதலின் காரணமாக கோபமெனும் கீழ்நிலை அடைவதிலிருந்து ஒருவனை காப்பாற்ற முடியும். ஆன்மீக ஆனந்தத்திற்காக பரமபுருஷ பகவான் தன்னை பல்வேறு ரூபங்களில் வியாபித்துள்ளார். ஜீவன்கள் அந்த ஆன்மீக ஆனந்தத்தின் அம்சங்கள். அவர்களுக்கு சற்று சுதந்திரம் உண்டு. ஆனால் அந்த சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்துவதால் அவர்களது சேவை செய்யும் மனப்பான்மை
புலனின்பத்திற்கான எண்ணமாக மாற்றம் அடைந்து காமத்தின் வசப்படுகின்றான். புலியுடன் சேர்ந்த பால் தயிராக திரிவது போல இறைவனின் மீதான அன்பு காமமாக திரிந்து விடுகிறது. இந்த 37வது ஸ்லோகத்துக்கு ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்து ஒன்று சொல்றாங்க. ஜன்மாத் யஸ்ய யதோன்வயாத் இத்ரஸ்ச, பரபிரம்மனே அனைத்திற்கும் மூலம் என்று வர்ணிக்கப்படுகிறது. எனவே காமத்தை கிருஷ்ண உணர்வாக மாற்றிவிட்டால் காமத்தையும் கோபத்தையும் ஆன்மீகப்படுத்திவிட முடியும். ராமபிரானின் சிறந்த சேவகரான ஹனுமான் ராவணனின் தங்க நகரத்தை எரித்ததன் மூலம் தனது கோபத்தை வெளிக்காட்டினார். அப்பொழுது பகவானின் மாபெரும் பக்தரானார். அடுத்த ஸ்லோகம் 38வது ஸ்லோகத்துல காமத்தின் பல்வேறு நிலைகள். மாதாஜி இன்னும் கொஞ்சம் கீழேயே வந்துருங்க மாதாஜி. இங்க 43 கொடுத்திருக்கீங்க, ஆனா இங்க 26 ஒரு ஸ்லோகமும் நான் சேர்த்திருக்கேன். பிரபுஜி அது சேர்த்தல, நான் சேர்த்திருக்கேன் மாதாஜி. 3வதுல 38. ஓகே ஓகே, இருங்க 4 வந்துச்சு. 3ல 38 மாதாஜி. 37 தான் இருக்கு. ஓகே 38 நான் 38மே சொல்றேன் மாதாஜி. காமத்தின் பல்வேறு நிலைகள் எவ்வாறு நெருப்பு புகையாலும் கண்ணாடி தூசியாலும் கருப்பையாலும் மறைக்கப்பட்டு உள்ளதோ அவ்வாறே காமத்தின் பல்வேறு நிலைகளினால் உயிர்வாளிகள் மறைக்கப்பட்டுள்ளனர். இதுக்கு காமம் புகைக்கு ஒப்பிடப்படுகிறது. ஆத்மா தனது கிருஷ்ண உணர்வை சிறிதளவு வெளிக்காட்டும் நிலை புகையினால் மூடப்பட்டிருக்கும் நெருப்பை போன்றது. கண்ணாடியில் உள்ள தூசி பற்பல ஆன்மீக வழிகளினால் தூய்மைப்படுத்தும் முறையை குறிக்கிறது. இது 2வது ஸ்டேஜ் உள்ளவங்களுக்கு. கடைசி ஸ்டேஜ் கருப்பையால் மூடப்பட்ட கருவின் உதாரணம் கதியற்ற நிலையை குறிப்பதாகும். கிருஷ்ண உணர்வை விருத்தி செய்வதன் மூலம் காமம் எனப்படும் எதிரியை வெல்ல முடியும். மாதாஜி அடுத்தது 40வது ஸ்லோகத்துக்கு சொல்றேன் மாதாஜி. சொல்லுங்க. புலன்கள், புத்தி, மனம் ஆகியவை காமம் அமரக்கூடிய இடங்களாகும். இவற்றின் மூலம் ஜீவனின் உண்மை அறிவை மறைத்து காமம் அவனை மயக்குகின்றது. புலன்களின் எல்லா செயல்களுக்கும் மனமே மையமாகும். காமவயப்பட்ட புத்தி அகங்காரத்தை பெறுவதற்கும் ஜடத்துடன் தன்னை அடையாளம் காண்பதற்கும் ஆத்மாவை வசீகரிக்கிறது. எல்லா பொருள்களின் மீதும் பற்று ஏற்படும் போது ஜடப்புலன்களை அனுபவிப்பதில் ஆத்மா அடிமையாகி அதனை உண்மை இன்பமாக நினைக்கின்றது. அடுத்து மாதாஜி 42வது ஸ்லோகம் நான் சொல்றேன் மாதாஜி. செயலாற்றக்கூடிய புலன்கள் ஜடப்பொருளை விட உயர்ந்தவை. மனம் புலன்களை விட உயர்ந்தது. புத்தி மனதை விடவும் உயர்ந்தது. ஆத்மா புத்தியை விடவும் உயர்ந்தவன். புலன்கள் பல்வேறு காம செயல்களின் வாயில்கள். புலன்களின் இயக்கமே உடலின் இயக்கம். புலன்களை நிறுத்துதல் என்றால் எல்லா உடல் இயக்கங்களிலும் நிறுத்துவதாகும். ஆனால் மனம் இயக்கத்திலேயே இருப்பதால் உடல் அமைதியாகவும் ஓய்வாகவும் இருந்தாலும் மனம் இயங்கிக் கொண்டே இருக்கும். மனதிற்கு மேல் புத்தியின் உறுதி, புத்திக்கு மேல் ஆத்மா. பகவானின் தொண்டில் ஆத்மா நேரடியாக ஈடுபடும் போது கீழ்நிலையில் உள்ள புத்தி, மனம், புலன்கள் என அனைத்தும் தானாகவே அடங்கிவிடும். மாதாஜி அடுத்தது 43வது ஸ்லோகத்துக்கு சொல்றேன் மாதாஜி. அதிகாரத்தன்மை ஜடப்புலன்கள் மனம், புத்தி ஆகியவற்றை விட உயர்ந்தவனாக தன்னை உணர்ந்து தெளிவான ஆன்மீக புத்தியினால் மனதை உறுதிப்படுத்தி காமம் எனப்படும் திருப்தி முடியாத எதிரியை ஆன்மீக பலத்தினால் வெற்றி கொள்ள வேண்டும். அதிகாரத்தன்மைக்கான ஆசைகளும் புலனுணர்ச்சிக்கான ஆசைகளும் கட்டுண்ட ஆத்மாவின் பரம எதிரிகள். ஆனால் கிருஷ்ண உணர்வின் பலத்தால் ஜடப்புலன்கள் மனம், புத்தி ஆகியவற்றை கட்டுப்படுத்த முடியும். உயர்ந்த புத்தியை கொண்டு கிருஷ்ண உணர்வில் பயிற்சி பெற வேண்டும். மாதாஜி இது 3வது அத்தியாயம் முடிஞ்சிருச்சு. 4வது அத்தியாயம் விஜயகுமாரி மாதாஜி படிப்பாங்க. விஜயகுமாரி மாதாஜி நீங்க கண்டினியூ பண்ணுங்க, இல்லைன்னா நான் பண்ணிக்கிறேன். ஹரே கிருஷ்ண ஹரே ராமா. பரித்ராணாய சாதுனாம் விநாசாய துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகேகே. பக்தர்களை காத்து துஷ்டர்களை அழித்து தர்மத்தின் கொள்கையை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காக நானே யுகந்தோறும் தோன்றுவேன் என முக்காலம் இருந்த முழுமுதற் கடவுள் இப்போதைக்கு அப்போதே கூறினார். அதன்படியே சைதன்ய மகாபிரபுவாக கிருஷ்ண அம்சத்துடன் ராதாராணி அவர்களின் தங்கநிறத்தை கொண்டு யாவரும் மகிழும் வண்ணம் 450 வருடத்திற்கு முன்பு அவதரித்து நமக்கு மகா மந்திரத்தை அருளினார். அவருக்கும் பிரபுபாத அவர்களுக்கும் அவர்களின் வழி நின்று நம்மை வழிநடத்தும் நாமனிஷ்டாதாஸ் அவர்களுக்கும் ஆன்மீகத்தில் வறண்ட நிலத்தில் வெறியோடி இருந்த எங்களுக்கு நீரூற்றி வளர்த்து ஆன்மீக பாதையில் வழிநடத்தி செல்லும்
தரணீஸ்வரி மாதாஜி, ராதிகா மாதாஜி, சிங்கார செல்வன் பிரபுஜி, உஷா மாதாஜி, சுகன்யா மாதாஜி யாவருக்கும் எங்களது பணிவான நமஸ்காரங்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறார். பிரபுபாதா அவர்கள் 1962 அக்டோபரில் லண்டனில் கான்வே ஹாலில் ஆற்றிய உரையின் சிறு பகுதியை நான் இங்கு கிருஷ்ண உணர்வுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கட்டுப்பட்ட நிலையில் உள்ள நம் அறிவு குறைபாடுகள் மிக்கது. அதாவது அவன் பல தவறுகள் செய்பவன், மாயையின் வசப்படுவது, ஏமாற்றும் இயல்பு, 4 புலன்கள் குறைபாடுகள். இந்த குறைகளிலிருந்து நாம் விடுபட மகாமந்திரமே தீர்வானது என நமக்கு அருளி இருக்கிறார். மனக்கட்டுப்பாடு எனும் நெருப்பில் சிலர் களங்கமற்ற பிரம்மச்சாரிகள் புலன்களையும் கேட்கும் முறையும் அர்ப்பணிக்கின்றனர். மற்றும் சிலர் ஒழுக்கமான குடும்பஸ்தர்கள் புலன்கள் என்னும் நெருப்பில் புலனுணர்ச்சி பொருட்களை அர்ப்பணிக்கின்றனர். மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்துவதன் மூலம் தன்னுரிமை அடைய விரும்புவோர் புலன்களின் இயக்கங்களையும் பிராணனின் இயக்கங்களையும் அடக்கப்பட்ட மனம் என்னும் நெருப்பில் அர்ப்பணிக்கின்றனர். சமாதியில் இருப்பதற்கு சுவாச கட்டுப்பாட்டு பயிற்சிகளில் ஈடுபட கொண்டுள்ள சிலர் உட்சுவாசத்தில் வெளிசுவாசத்தின் இயக்கத்தையும் வெளிசுவாசத்தில் உட்சுவாசத்தின் இயக்கத்தையும் நிறுத்தும் முறையை பயின்று இறுதியில் சுவாசத்தை முழுமையாக அடக்கி சமாதி நிலை பெறுகின்றனர். வேறு சிலர் உணவு கட்டுப்பாடுகளை மேற்கொண்டு வெளி சுவாசத்தை அர்ப்பணிக்க. இப்ப நான் அந்த மூச்சு பயிற்சியை பத்தி கொஞ்சம் நான் சொல்றேன். அதாவது இப்ப நம்ம நல்லா உள்மூச்சு இழுக்கிறோம். உள்மூச்சை இழுத்துட்டு அதை நம்ம வச்சுக்கிட்டு அதை வெளியில விடுறோம். இதுக்கு பேர் அதாவது இந்த மூச்சு சமாதியில இருக்கிறதுனா நம்ம உள்மூச்சும் இருக்காது, வெளிமூச்சும் இருக்காது. இதுல என்ன பண்ணணும்னா நம்ம உள்மூச்சை இழுத்து அப்படியே வச்சுக்கிட்டு அது வெளியில விடக்கூடாது. அப்போ அங்க கும்பகம் வருது. அதுக்கப்புறம் அது எவ்வளவு நேரம் நம்மளால வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை வெளியில விடுறோம். அப்போ அது வெளியில போயிடுது. அப்புறம் திருப்பியும் நம்ம அதாவது ஃபர்ஸ்ட் நுரையீரலை எம்டி பண்ணிக்கணும். எம்டி பண்ணிக்கிட்டு உட்சுவாசம் இருக்கணும். அப்புறம் ஃபுல் இதையும் விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுக்கணும். இதுதான் கும்பகம். அதாவது 2 கும்பகம். ஒண்ணு அந்த கும்பகம், இன்னொன்னு பாலிய கும்பகம் அப்படிங்கிறது. அதாவது இப்போ நமக்கு காற்று நம்ம உடலும் உள்ளமும் நல்லா இருந்தாதான் நம்ம நல்லா இருக்க முடியும். நம்ம உடல் வெஹிக்கிள் ஆட்டம். நம்ம நல்லா சாப்பாடு போடுறோம், எல்லாம் செய்யறோம், நல்லா அழகுபடுத்திக்கிறோம், எல்லாம் பண்றோம். ஆனா நம்ம மூச்சுக்கு ஏதாவது நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம்னா அது கிடையாது. இப்போ உங்களுக்கு எல்லாம் தெரியும், கொரோனால எவ்வளவு பேர் கஷ்டப்பட்டாங்க, இந்த ஆக்சிஜன் சிலிண்டர் வேணும் அப்படின்ட்டு எல்லாம். இது நம்ம சரியானபடி இந்த மூச்சு பயிற்சிகளை நம்ம பண்ணிட்டு வந்திருந்தா நம்ம அவ்வளவு உயிர்களை இழந்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதாவது இப்ப நம்ம மூச்சுல 3 விதமான மூச்சு இருக்கு. ஒண்ணு ஹார்ட் பிரீத், அது நம்ம தொண்டை வரைக்கும் தான் போகும். இன்னொன்னு நார்மல் பிரீத், அது நுரையீரல் வரைக்கும் போகும். இன்னொன்னு டீப் பிரீத், அடியிலிருந்து இருக்கிறது, அது மணிப்பூரத்து வரைக்கும் அது போகும். நம்ம நுரையீரல்ல நம்ம கால்வாசி கூட நம்ம அதை ஃபில்அப் பண்றது இல்லை, அந்த காற்று அறைகளை. அது கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு. இப்ப நம்ம கார்ல போறப்ப நம்ம என்ன பண்ணுவோம், பிஎஸ்டி ப்ரெஷர் பாக்குறோம். ஆனா நம்ம உடம்புல எவ்வளவு காத்து நமக்கு வேணும், எவ்வளவு நமக்கு இருக்கு, அதுங்கெல்லாம் நம்ம பாக்குறதே இல்லை, காத்தை பத்தி கவலைப்படுறதே இல்லை நம்ம. ஆனா நம்ம உடம்புல நல்ல காற்று இருந்தாதான் நல்ல ரத்த ஓட்டம் எல்லாமே நமக்கு ஜீரணாது எல்லாமே நமக்கு இருக்கும். இந்த காற்று என்ன பண்ணணும்னா நம்ம இது மாத்திரம் இல்ல, நம்ம உடம்புல சக்கராஸ் இருக்கு. சக்கராஸ் என்ன சக்கராஸ்னா ஃபர்ஸ்ட் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகது, விசுத்தி அண்ட் ஆக்னை. இது நமக்கு நாளமில்லா சுருக்குகள். இதெல்லாம் சுரந்தாதான் நமக்கு நல்ல ஜீரண சக்தி இதெல்லாம் வரும். இந்த கீழே இருக்கிறது ஹைட்ரோக்ளோரிக் அமிலத்தை நல்லா இது பண்ணும். நம்ம சும்மா இருந்தா அதனால முடியாது, அதை நம்ம பண்ணிதான் ஆகணும். அதுதான் இதெல்லாம் பண்ணிட்டு அதுல கபம், வாதம், பித்தம் எல்லாமே இந்த மூச்சு சரி பண்ணிட்டு இருக்கோம். இது மாத்திரம் இல்ல, நம்ம மகாமந்திரமும் இதெல்லாம் சரி பண்ணும். நம்ம மகாமந்திரம் பண்றப்போ என்ன பண்ணும்னா, இப்போ 16 சொல்லியிருக்காங்க, 16 மாலை. ஆனா நம்ம இது ஈஸியாவே பண்ணலாம். நம்ம 1 மாலை 2 மாலைக்கே கஷ்டப்படுறாங்க எல்லாம். ஆனா நம்ம தரணீஸ்வரி மாதாஜி நம்ம சொல்லி கொடுத்த அப்படி பண்ணா நம்ம 50 தடவை கூட சொல்லலாம். அவங்க சொல்லுவாங்க பிரம்ம முகூர்த்தத்துல பண்ணுங்கம்பாங்க. பிரம்ம முகூர்த்தத்துல நமக்கு அந்த பிரபஞ்சத்துல இருந்து நமக்கு நிறைய சக்தி வரும். நீங்க அந்த ஜன்னல்கிட்ட போய் நின்னு பாருங்க, காத்து அடிக்கும், ஆனா எந்த மரமும் அசையாது. அது எப்படி? அதாவது ஒரு காத்து செடியெல்லாம் அடையணும், ஆடும் இல்லையா? அதான் கொடியை செய்ததும் காற்று வந்ததா, காற்று வந்ததும் கொடியை செய்ததான் சொல்லுவாங்க. ஆனா இங்க எதுவுமே அசையாது, ஆனா காத்து மாத்திரம் வருது. அதுதான் பிரபஞ்ச ரகசியம். அந்த இடத்துல போய் நீங்க நின்னு நல்லா மூச்சு விட்டு நம்ம அந்த மகாமந்திரத்தை சொன்னோம்னா நமக்கு உள்ளார வரைக்கும் அது போய் என்ன பண்ணுதுன்னா நம்மளுடைய எல்லா நாளமில்லா சுரப்பிகளும் அது ஊக்குவிக்கும். அப்ப எல்லாமே நமக்கு சரியாகும். அது நம்ம கம்ப்ளீட்டா ஒரேடியா பண்ணாம அது பிரிச்சு பிரிச்சு பண்ணணும். இதுல நம்ம சிங்கார
செல்வன் வந்து ஒரு இது கொடுத்தாரு, டைம் டேபிள். அதுல என்ன பண்ணேன்னா காலை மாலை மதியம் 3 வேளையும் நம்ம இதை பண்ணலாம் அப்படின்ட்டு. காலையில நம்ம பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? பித்தம். நம்ம உடம்பு நல்லா இருக்கிறதுக்கு கபம் வாதம் பித்தம் 3 சரி நிலைமையில இருக்கணும். காலையில பித்தம் வந்தா நமக்கு உடல் வெப்பம், உடலை காப்பது, ரத்த ஓட்டம், மன ஓட்டம், செரிமான உறுப்பு சுரப்பிகள் எல்லாம் நமக்கு நல்லா இருக்கும். 2வது மதியத்துக்கு வாதத்துக்கு என்னன்னா தசை மூட்டுகள், எலும்பு இவற்றின் பணியை செய்யும். 3வது மாலை கபம், உடலெங்கும் சீரான நீர்த்துவம் சீராக செயல்படும். இது வந்து ஒரேடே நம்ம 16 ஒண்ணா பண்ணாம நம்ம பிரிச்சு பண்ணலாம். இப்ப நம்ம வந்து ஒரு மந்திரம் செய்யணும், ஒரு சாமி கும்பிடணும்னா நம்ம என்ன பண்றோம்? முதல்ல நம்ம குளிச்சுக்கிட்டு அப்புறம் சாமிகிட்ட விளக்கேத்துறதுக்கு பிரசாதம் பண்ணி எல்லாம் செய்யறோம். ஆனா இதுக்கு நம்ம பிரபுபாதா எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. நல்லா நம்ம சுத்தமா இருந்துட்டு நம்ம பாத்ரூம்ல கூட பண்ணலான்ட்டு நமக்கு எவ்வளவோ நமக்கு கொடுத்துருக்காரு. ஏன்னா இந்த கலியுகத்துல அந்த கலியோட நம்ம எதிர்க்கணும்னா நம்ம உடம்ப நம்ம ஸ்திரமா ஆக்கிக்கணும். அதுக்காக தான் இந்த மகாமந்திரத்துக்கு அவ்வளவு இது கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த மகாமந்திரத்துக்கும் பிராணாயாமத்துக்கும் உள்ள இணைப்பு என்னன்னா, இப்ப நான் 20-30 வருஷமா பண்ணிட்டு இருக்கேன். ஆனா அப்ப வந்து நம்ம கொஞ்ச நேரம் தான் பண்ணுவோம். பண்றப்ப அந்த காத்து எங்களுக்கு பத்தல, நமக்கு தெரியாது, டயர்டா இருக்குன்னு சொல்லுவோம். ஆனா இப்ப வந்து இந்த 16 மாலை பண்ணி இன்னும் கூட நான் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். அதை விட அதிகமா பண்றேன். அப்போ என்ன, அது நல்ல எனர்ஜி கிடைக்குது. நமக்கு நல்ல எனர்ஜி கிடைச்சு நமக்கு அந்த டயர்ட்னஸே வர மாட்டேங்குது. அதனால நம்ம எல்லாரும் அந்த மகாமந்திரம் சொன்னா அது ஃபுல் இதுவும் நமக்கு கிடைக்குது. எல்லாத்தையும் சுத்தப்படுத்துது, எல்லா ஓட்டத்திலும் சுத்தப்படுத்துது. இப்போ நாங்க முதல்ல பண்ண அந்த சுவாச பயிற்சியில என்ன பண்ணணும்னா சாப்பிடக்கூடாது. அது பண்றதுக்கு 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிடக்கூடாது. ஏன்னா சாப்பிட்டோம்னா என்ன ஆகும்னா நமக்கு அந்த சாப்பிட்டதெல்லாம் இந்த கும்பக்கு இதெல்லாம் பண்றப்போ அது உள்ளார வயிற்றெல்லாம் இது பண்ணும். ஆனா இந்த மகாமந்திரத்துல நமக்கு ஒண்ணுமே கிடையாது. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரேங்கிறப்போ நம்ம உடம்புல இருந்து காத்தெல்லாம் வெளியில போகுது. அப்புறம் நல்ல காத்து நம்ம உடம்புக்குள்ள வருது. அப்போ நிறைய நமக்கு ஆக்சிஜன் கிடைக்குது. அது கால நேரத்துல எழுந்துச்சு பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா அந்த இது கிடைக்கும். அதனால இந்த மகாமந்திரத்தை நம்ம எல்லாம் இன்னும் நிறைய செஞ்சு நம்ம உடம்புல இது. இப்போ டாக்டர்ஸ் போனா போலி, மருந்து வாங்க போனா போலி. எதை சாப்பிடுறதுன்னே நமக்கு தெரியல, யார்கிட்ட போறதுன்னே தெரியல. நம்ம உடம்புக்கு நம்மளே டாக்டரா இருந்து நம்மளே இதெல்லாம் பண்ணிட்டு இந்த இதெல்லாம் நம்ம சீர் பண்ணிட்டு இருந்தோம்னா நம்ம உடம்பும் நல்லா இருக்கும். அப்புறம் சுவாச மனக்கட்டுப்பாடு அதெல்லாம் நான் சொல்லிட்டேன். சமாதி இருப்பதற்காக சுவாச கட்டுப்பாட்டு பயிற்சியில் ஈடுபட சிலர் உச்சுவாசத்தில் வெளிச்சுவாசம் இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். சொல்லியாச்சு மாதாஜி. 4வது நீங்க சொல்லுங்க. 5 ஸ்லோகம். ஏஹி சம்பத்சாபோஹா துக்கையோனய ஏவதே ஆத்யந்தவந்த கௌந்தேய ரதேசுரமதே புத. என்ன சொல்றாங்கன்னா, ஜடப்புலன்களின் தொடர்பினால் வரும் இன்பம் துன்பங்களுக்கு காரணமாக இருப்பதால் அறிவுடையோன் அதில் பங்கு கொள்வதில்லை. இத்தகு இன்பங்களுக்கு ஆரம்பம் முடிவும் இருப்பதால் அறிவுடையோன் இவற்றினால் மகிழ்ச்சி அடைவதில்லை. பௌதீக புலன்களின் தொடர்பால் உண்டாகும் பௌதீக புலன்கள் தற்காலிகமானது, ஏனெனில் உடலே தற்காலிகமானதாகும். முக்தி பெற்ற ஆத்மா நிலையற்ற எதிலும் ஆர்வம் கொள்வதில்லை. திவ்யமான ஆனந்தத்தின் மகிழ்ச்சியினை நன்றாக அறிந்துள்ள முக்தி பெற்ற ஆத்மா பொய்யான இன்பத்திற்கு ஆசைப்படுவது இல்லை. அடுத்த 23வது ஸ்லோகம். ஒருவனால் தனது தற்போது உடலை நீக்கும் முன்பு ஜடப்புலன்களின் உந்துதல்களை பொறுத்து கொண்டு காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்த முடிந்தால் அவன் நன்கு நிலை பெற்றவனாவான். இவ்வுலகிலேயே அவன் மகிழ்ச்சியுடன் இருப்பான். உடலில் ஏற்பட்டிருக்கும் வியாதியை அசட்டை செய்தால் அது தீராத வியாதியாகிவிடும். அது போலவே புலன்களை கட்டுப்படுத்தாமல் அவிழ்த்து விட்டால் பின்னர் அவைகளை கட்டுப்படுத்த இயலாமல் போய்விடும். தன்னுணர்வு பாதையில் நிலையான முன்னேற்றம் பெற விரும்பினால் பௌதீக புலன்களின் உந்துதல்களை கட்டுப்படுத்துவது அவசியம். திருப்தியுறாத பௌதியாசிகள் கோபத்தை உண்டாக்குகின்றன. எனவே உடலை விடும் முன்பே இந்த உந்துதல்களை அடக்குவதற்கு பயிற்சி செய்ய வேண்டும். ஆசையையும் கோபத்தையும் அடக்க முயற்சி செய்வது ஆன்மீகவாதியின் கடமையாகும். 5வது அத்தியாயம் முடிஞ்சிருச்சு. அடுத்த 6வது அத்தியாயத்துல 4வது ஸ்லோகம். 8 நிலைகளை கொண்ட அஷ்டாங்கம் என்னும் யோக பயிற்சியின் மூலம் எவ்வாறு பரத்தில் அடைய முடியும் என்று கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு விளக்குகிறார். யம நியம ஆசன பிராணயாமா பிரத்யாகாரா தாரணா தியானா சமாதி எனும்
8 நிலைகளை கொண்டது அஷ்டாங்க யோக பயிற்சியாகும். யோகம் என்பது உடற்பயிற்சி அல்ல, ஜீவாத்மாவை பரமாத்மாவுடன் தொடர்பு கொள்ள வைப்பது யோகம். யதாஹி நேந்திரியார்த்தே சி நகாமா மனுஷதே சர்வ சங்கல்ப சந்நியாசி யோகாரூடஸ்ததோச்யதே. எப்போது ஒருவன் பலநோக்கு செயல்களிலும் புலனுகர்ச்சியிலும் ஈடுபடாமல் எல்லா பௌதீக ஆசைகளும் துறந்த நிலையில் உள்ளானோ அவன் யோகத்தில் உயர்ந்தவனாக கூறப்படுகிறான். ஆறாவதுல என்ன சொல்றாங்கன்னா, மனதை நண்பனாக செயல்படும்படி கட்டுப்படுத்துவதே அஷ்டாங்க யோக பயிற்சியின் நோக்கமாகும். மனதை வென்றவனுக்கு மனமே சிறந்த நண்பனாகும். ஆனால் அவ்வாறு செய்ய தவறுபவனுக்கு அதுவே மிகப்பெரிய விரோதியாகும். மனம் வெல்லப்படாத எதிரியாக இருக்கும் வரை காமம், கோபம், பேராசை, மோகம் போன்றவற்றின் கட்டளைகளுக்கு ஒருவன் கீழ்ப்படிய வேண்டியதுதான். ஆனால் மனம் வெல்லப்பட்ட பின் இதயத்தில் வீற்றுள்ள பரமாத்மாவே ஆணைகளை நிறைவேற்ற அவன் தானாகவே முன் வருவான். அவன் அப்படிங்கிற மனமே தானாக முன் வருவான். உயர்ந்தவரின் கட்டளைகளை செயலாற்றுவதே ஜீவனின் ஆதார நிலையாகும். உண்மையான யோக பயிற்சி இதயத்தில் உள்ள பரமாத்மாவை சந்தித்து அவரது வழிகாட்டுதலை பின்பற்றுவது. ஜீவாத்மா ஏழாவதுல மனதை வென்றவன் அமைதி அடைந்து விட்டால் பரமாத்மா அவனுக்கு ஏற்கனவே அடைபட்டு விடுகின்றார். அத்தகு மனிதனுக்கு இன்பம், துன்பம், குளிர், வெப்பம், மான, அவமானம் எல்லாமே சமம். உண்மையில் எல்லா ஜீவன்களும் பரமாத்மாவான பரமபுருஷ பகவானின் ஆணைகளுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டியவர்கள். மனம் வெளிப்புற மாய சக்தியினால் வழி தவறும் போது அவன் ஜட செயல்களில் பிணைக்கப்படுகிறான். யோக முறையினால் அவனது மனம் கட்டுப்படுத்தப்பட்டவுடன் பரமாத்மாவின் ஆணைகளுக்கு கீழ்ப்படிந்து விடும். இத்தகு திவ்யமான நிலை கிருஷ்ண உணர்வில் உடனடியாக அடையப்படுவதால் பகவானின் பக்தன் ஜடவாழ்வின் இருமைகளான இன்பம், துன்பம், குளிர், வெப்பம் போன்றவற்றால் பாதிக்கப்படுவதில்லை. இந்நிலையில் உண்மையில் சமாதி எனப்படும் பரமனில் ஆழ்ந்திருத்தல். அடுத்தது 10வது ஸ்லோகம். பிரம்மன், பரமாத்மா, பரமபுருஷ பகவான் என்னும் 3 நிலைகளில் கிருஷ்ணர் உணரப்படுகிறார். கிருஷ்ண உணர்வு என்றால் பகவானின் திவ்யமான அன்பு தொண்டில் எப்பொழுதும் ஈடுபட்டு இருப்பதாகும். ஆன்மீகவாதியின் முதல் கடமை மனதை எப்பொழுதும் ஒருமுகப்படுத்தும். ஆன்மீகவாதியின் முதல் கடமை மனதை எப்போதும் கிருஷ்ணரில் நிலைநிறுத்துவதாகும். பரமனில் மனதை ஒருமுகப்படுத்துதல் சமாதி எனப்படுகிறது. மனதை ஒருமுகப்படுத்த எப்போதும் தனியிடத்தில் வசித்து வெளிப்புற பொருள்களின் தொல்லைகளை தவிர்க்க வேண்டும். மேலும் பக்குவமான மன உறுதியுடன் தன்னை உரிமை உணர்வினுள் பந்தப்படும் தேவையற்ற ஜடப்பொருள்களுக்காக இயங்கக்கூடாது. அனைத்தும் கிருஷ்ணருக்கு சொந்தமானவை என்பதை கிருஷ்ண உணர்வினர் நன்கு அறிந்துள்ளதால் தன்னுடைய சொத்து என்னும் எண்ணத்திலிருந்து விடுபட்டு உள்ளான். இதனால் தனக்காக எதையும் அடைவதற்கு அவன் இயங்குவதில்லை. எப்போதுமே ஜட விஷயங்களிலிருந்து விலகியுள்ளான். கிருஷ்ண உணர்வில் இல்லாதவருடன் அவனுக்கு செய்வதற்கு ஒன்றும் இல்லை என்பதால் அவன் எப்போதும் தனியாக இருக்கிறான். எனவே கிருஷ்ண உணர்வில் இருப்பவனே பக்குவமான யோகி ஆவான். அடுத்தது 15வது ஸ்லோகம். யோக பயிற்சி என்பது எந்த ஒரு ஜட வசதியையும் அடைவதற்காக அல்ல, ஜட வாழ்க்கையை முற்றிலுமாக களைவதற்கே. கிருஷ்ண உணர்வில் செயல்படுபவனது மனம் எப்போதும் கிருஷ்ண நிலைகளில் ஆழ்ந்துள்ளதால் அவனே பக்குவமான யோகியாவான். தம் ஏவ விதித்வாதி மிருத்யும் ஏதி. பரமபுருஷ பகவானான கிருஷ்ணனை புரிந்து கொண்டால் மட்டுமே போதும் பிறப்பு இறப்பு என்னும் பாதையை கடக்க முடியும். யோகத்தின் பக்குவ நிலை என்பது ஜடவாழ்விலிருந்து முழு விடுதலை ஆவது ஆகும். 16வது ஸ்லோகத்திலேயே ஒண்ணு சொல்றாங்க மாதாஜி. காற்று வீசாத இடத்தில் உள்ள தீபம் அசையாமல் இருப்பதை போல மனதை அடக்கிய யோகியும் திவ்யமான ஆத்மாவின் மீதான தியானத்தில் எப்பொழுதும் ஸ்திரமாக உள்ளான். அடுத்து 27வது ஸ்லோகத்தை சொல்றேன். பிரசாந்த மனசம் ஹேனம் யோகினம் சூகம் உத்தமம் உன்பதி சாந்த ரசசம் பிரம்மபூதம் அகல்மஷன். என் மீது மனதை நிறுத்திய யோகி நிச்சயமாக உத்தம சுகம் என்னும் உயர் பக்குவத்தை அடைகின்றான். பௌதிகமான களங்கத்திலிருந்து விடுபட்டு இறைவனின் திவ்யமான தொண்டில் ஈடுபடுவதே பிரம்மபூத நிலையாகும். மத பக்தியும் லப்தே பராம். மனம் பகவானின் தாமரை திருவடிகளிலேயே நிலை பெறும் வரை ஒருவன் பிரம்மனின் குணத்தில் நிலை பெற முடியாது. சாவை மன கிருஷ்ண பாதார விந்தையோ. இறைவனின் திவ்யமான அன்பு தொண்டில் எப்பொழுதும் ஈடுபட்டு இருப்பது, கிருஷ்ண உணர்வில் இருப்பது உண்மையில் எல்லா ஜட களங்கங்களிலிருந்தும் ரஜோ குணங்களிலிருந்து விடுபட்ட நிலையாகும். அடுத்து மாதாஜி 35, 36.
அமைதியற்ற மனதை அடக்குவது சந்தேகமின்றி மிகவும் கடினமானமே. ஆனால் தகுந்த பயிற்சியினாலும் பற்றின்மையாலும் அது சாத்தியமாகும். புனித ஸ்தலத்தில் வசித்தல், பரமாத்மாவின் மீது மனதை செலுத்துதல், புலன்களையும் மனதையும் அடக்குதல், பிரம்மச்சாரியத்தை பின்பற்றுதல், தனியாக இருத்தல், இதெல்லாம் தற்காலத்தில் கடைபிடிக்க முடியாது. ஆனால் கிருஷ்ண உணர்வின் 9 விதமான பக்தி தொண்டில் ஈடுபட முடியும். இந்த 9 பக்தி நெறிகளில் முதலாவதும் முக்கியமாவதும் கிருஷ்ணரை பற்றி கேட்பதே ஆகும். கிருஷ்ணரை பற்றி எந்த அளவிற்கு கேட்கின்றோமோ அந்த அளவிற்கு கிருஷ்ணரிடமிருந்து மனதை பிரிக்கும் விஷயங்களிலிருந்து விடுபட்டு அவன் தெளிவடைகிறான். இறைவனுக்கு பக்தி செய்யாத செயல்களிலிருந்து மனதை விளக்குவதால் எளிதாக வைராக்கியத்தை கற்க முடியும். வைராக்கியம் என்றால் இந்த இடத்துல பற்றின்மை. மனதை பௌதீகத்திலிருந்து விடுத்து ஆன்மீகத்தில் ஈடுபடுத்துவதாகும். 36வது ஸ்லோகத்துல ஸ்லோகம் அசத்யாதாத்மனா யோகா துஷ்பிரபா இதிமே மதிஹி வஷ்யாத்மனா தூ யததா சக்கியோ அவாப்தும் உபாயத. மனதை பௌதீக இன்பங்களில் ஈடுபடுத்திய வண்ணம் யோகத்தை பயில்வது என்பது விறகின் மீது நீரை ஊற்றிய வண்ணம் நெருப்பை மூட்ட முயல்வது போன்றதாகும். மனதை கட்டுப்படுத்தாமல் யோகத்தை பயில்வது கால விரயமே. பகவானின் திவ்யமான அன்பு தொண்டில் இடையறாது ஈடுபடுவதன் மூலம் மனதை கட்டுப்படுத்த வேண்டும். கிருஷ்ண உணர்வினன் எவ்விதம் தனிப்பட்ட முயற்சியும் இன்றி யோக பயிற்சியின் பலனை எளிதாக அடைகின்றான். அடுத்தது 8வது அத்தியாயம். 8வது அத்தியாயத்துல 7வது ஸ்லோகம். தஸ்மாத் சர்வேஷு காலேஷு மாம் அனுஸ்மரம் யுத்யச மை யர்பித மனோபுத்திர் மாம் ஏவைஷ்ய சம்சயஹ. பௌதீக செயல்களில் உன்னுடைய செயல்களை எனக்கு அர்ப்பணித்து உன்னுடைய மனதையும் புத்தியையும் என்னை நிலைநிறுத்துவதன் மூலம் நீ என்னையே அடைவாய் என்பதில் ஐயம் இல்லை. பௌதீக செயல்களில் ஈடுபட்டிருக்கும் எல்லா மனிதர்களுக்கும் விதிக்கப்பட்ட கடமையையும் தொழிலையும் விட்டுவிடும்படி பகவான் கூறவில்லை. அவற்றை தொடர்ந்து செய்து கொண்டே ஹரே கிருஷ்ணா உச்சாரணத்தின் மூலம் கிருஷ்ணரை நினைக்க முடியும். ஒருவனை பௌதீக களங்கங்களிலிருந்து தூய்மைப்படுத்தி அவனது புத்தியையும் மனதையும் கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுத்தும். ஹரே கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே என்ற திருநாம உச்சாரணத்தின் மூலம் உன்னத லோகமான கிருஷ்ணலோகத்துக்கு மாற்றப்படுகிறான். இதுல 8வது ஸ்லோகத்தை சேர்த்து மாதாஜி, பரமபுருஷரின் ஒளி அதிர்வனை கேட்பதும் உச்சரிப்பதுமான இந்த வழிமுறையில் காது, நாக்கு மற்றும் மனமும் ஈடுபடுத்தப்படுகின்றன. இந்த உன்னதமான தியான முறையை பயிற்சி செய்வது மிகவும் எளிதானதாகும். யோக பயிற்சி என்பது உள்ளிருக்கும் பரமாத்மாவின் மீது தியானிப்பதாகவும், அதுபோலவே ஹரே கிருஷ்ணா உச்சாரணத்தின் மூலம் ஒருவன் எப்போதும் தனது மனதை பரமபுருஷரின் மீது நிலைநிறுத்துகிறான். மனம் சஞ்சலமான என்பதால் கிருஷ்ணரை நினைப்பதன் மூலம் அது அமைதி அடைகிறது. பட்டுப்பூச்சி ஆக வேண்டும் விருப்பத்தினால் ஒரே வாழ்வில் பட்டுப்பூச்சியாக மாற்றம் பெறும் கம்பளி பூச்சியாகும். அதுபோல கிருஷ்ணரை இடையூறாது நினைத்தால் வாழ்வின் இறுதியில் நாம் அவரை போன்ற உடலமைப்பை பெறுவது உறுதி. 10வது ஸ்லோகத்திலும் பிரலாத மனதுடன் எவனொருவன் இறக்கும் தருவாயில் தனது உயிர் மூச்சை புருவங்களுக்கு மத்தியில் நிறுத்தி யோக பலத்தினால் பிரலாத மனதுடன் முழு பக்தியுடனும் பரமபுருஷரை நினைப்பதில் ஈடுபட்டுள்ளானோ அவன் நிச்சயமாக பரமபுருஷ பகவானை அடைவான். இறக்கும் நேரத்தில் மனதை பரமபுருஷ பகவானின் மீது பக்தியுடன் நிலைநிறுத்த வேண்டும். 6 சக்கரங்களின் மீது தியானம் செய்யக்கூடிய ஷட் சக்கர யோக பயிற்சி அறிவுறுத்தப்படுகிறது. தூய பக்தன் யோகத்தை பயிற்சி செய்வதில்லை, எப்போதும் கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டுள்ளதால் பகவானின் கருணையால் அவரை நினைக்க முடியும். ஆழ் மனதில் பதிந்துள்ள மகாமந்திரம் இறக்கும் தருவாயில் வெளிப்படும். அதுல 12வது ஸ்லோகத்துல ஒண்ணு படிக்கிறோம். பிரத்யாகரா, புலன்களை புலனின்ப விஷயங்களிலிருந்து விளக்குதல். இது ஒரு யோக நிலை. அறிவை சேர்க்கும் புலன்களான மூக்கு, நாக்கு, தோல் ஆகியவற்றை முழுமையாக கட்டுப்படுத்த வேண்டும். புலனின்பத்தில் ஈடுபடுவதற்கு அவற்றை அனுமதிக்க கூடாது. மனம் இதயத்துள்ள பரமாத்மாவின் மீது நிலைநிறுத்தப்படுகிறது. 14 திரளாத மனதுடன் என்னை எப்பொழுதும் நினைப்பவன் சுலபமாக என்னை அடைகிறான், ஏனெனில் அவன் பக்தி தொண்டில் இடையூறாது ஈடுபட்டுள்ளான். இக்களங்கமற்ற பக்தர்களால் அடையப்படும் இறுதி இலக்கு இப்பதத்தில் கூறப்படுகிறது. ஞானமோ கர்மமோ ஞான யோகமோ கர்ம யோகமோ கடையோகமோ கலக்காத தூய்மையான பக்தி யோகமே சிறந்தது. அனன்ய சேதா, தூய பக்தி யோகத்தில் ஒருவன் கிருஷ்ணரை தவிர வேறு எதையும் விரும்புவதில்லை.
எதற்கும் ஆசைப்படுவதும் இல்லை. சைத்தன்ய சரிதாமிரதத்தில் தூய பக்தன் நிஷ்காம சுயநலம் ஏதும் இல்லாதவன் என்று கூறப்படுகிறான். கடவுள் அனைவரின் மீதும் கருணை வாய்ந்தவர் என்றும் பிறளாது எப்பொழுதும் தனக்கு சேவை செய்யும் பக்தர்களிடம் அவர் தனிக்கவனம் செலுத்துகிறார். பகவான் பல்வேறு வழிகளில் அப்பக்தனுக்கு உதவுகிறார். பகவத்கீதை 10:10 ததாமி புத்தி யோகம் தம். பக்தனுக்கு தேவையான புத்தியினை பகவானே வழங்குகிறார். அதன் மூலம் பக்தனால் பகவானை ஆன்மீக உலகில் இறுதியாக அடைய முடியும். கர்மயோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகம் போன்ற எந்த பயிற்சியினாலும் யாரும் பரமபுருஷ பகவானை அறிந்து கொள்ள முடியாது. அந்த யோகா முறைகளின் மூலம் பக்தி யோகத்தை சற்று முன்னேற செய்யலாம். ஸ்லோகம் 34 கிருஷ்ண 8வது இதுல 34 9வது மாதாஜி. மாதாஜி 8 முடிஞ்சது. 9 விஜயகுமாரி மாதாஜி கண்டினியூ பண்ணுங்க. அன்மியூட் பண்ணுங்க. அன்மியூட் பண்ணுங்க மாதாஜி. மாதாஜி பாருங்களா? வருது. இது வீடியோவை ஆன் பண்ணி தான் வச்சிருக்கேன். வீடியோ சொல்லல, ஆடியோவை தான் ஆன் பண்ண சொன்னேன். ரெண்டுமே ஆன்ல தான் இருக்கு. அனன்யா சிந்தையந்தோ மாப்பியே இன பாஷிதே தேசாம் நித்யாபி யுக்தானம் யோகக்ஷேமம் வகாமியகம். முழுமுதற் கடவுள் அர்ஜுனிடம் கூறுகிறார், எனது திவ்ய ரூபத்தின் மீது தியானம் செய்து கொண்டு களங்கமற்ற அனன்ய பக்தியுடன் என்னை நித்தியமாக வழிபடுவதற்கு அவர்களுக்கு வேண்டியதை கொடுத்தும் அவர்களிடம் இருப்பதை காத்தும் ரட்சிக்கிறேன் என்றார். இறைவனுக்கு பக்தர்கள் ஆற்றும் பக்தி தொண்டு 9 வேகம். 1 கேட்டலின் மூலம் ஸ்ரீமத் பாகவதன் நாயகனான ஸ்ரீமத் மகாராஜா. 2 பகவானின் புகழ்பாடி ஸ்ரீமத் பாகவதத்தை கூறியுள்ள சுகதேவ கோஸ்வாமி. 3 பிரார்த்தலின் மூலம் அக்ரூரர். 4 நினைத்தலின் மூலம் பிரகலாத மகாராஜா. 5 பூஜத்திலின் மூலம் பிரித்து மகாராஜா. 6 பிரபுவின் பாதகமங்களை சேவித்தலின் மூலம் லட்சுமி தேவி. நேரடியாக சேவை செய்த ஹனுமான். 8 தோழமை மூலம் அர்ஜுனன். 9 எல்லாவற்றையும் பகவானுக்கு அர்ப்பணித்த பலி மகாராஜா. இந்த நவரச பக்தியை ஒட்டுமொத்தமாகவோ தனித்தனியாகவோ மேற்கொண்டு வரும்போது பகவானுடன் பக்தன் இடைவிடாது தொடர்பு கொள்ளும் போது அவனுடைய மனமானது எந்த எதிர்மறை எண்ணங்களும் புகாவண்ணம் பாதுகாக்கப்படுகிறது. இத்தகு பகவானின் அன்பு கருணையே காரணமாகும். பக்தன் எந்த அளவு பக்தி செலுத்துகிறானோ அதே போல் பகவானும் பக்தனுடன் அன்பு செலுத்துகிறார். 34 மன்மனா பாவ மத்பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாம் ஏ வைஷயி யுக்த வேவம் ஆத்மானாம் பத் பராயணா. கிருஷ்ணரை அன்புடன் நினைக்க வேண்டும், அதுவே பக்தி. கிருஷ்ணரை பற்றி ஞானத்தை தொடர்ந்து விருத்தி செய்ய வேண்டும். அவ்வாறு சாதகமான விருத்தி செய்வது எப்படி? அங்கீகரிக்கப்பட்ட ஆசிரியரிலிருந்து கற்க வேண்டும். கிருஷ்ணரே புருஷோத்தமரான முழுமுதல் கடவுள். மேலும் அவர் உடல் ஜலமில்லை, நித்தியமும் அருவம் நிறைந்த ஆனந்தமயமானது என்பதை நாம் பலமுறை விளக்கியுள்ளோம். கிருஷ்ணரை பற்றி இத்தகு விளக்கம் ஒருவன் பக்தனாவதற்கு உதவும். மாறாக தவறான மூலத்திலிருந்து கிருஷ்ணரை அறிய முயல்வது பயனற்றதாகும். 12 அடுத்தது 8 மையேவ மன ஆதத்ஸ்வ மயி பூரத்தின் நிவேசய நிஷிஷ்டை மையேவ அத ஊர்த்துவம் நசம் சய. அர்ஜுனனிடம் பகவான் கூறுகிறார், முழுமுதற் கடவுளான என் மீது உனது மனதை நிறுத்தி உன்னுடைய முழு அறிவையும் என்னில் ஈடுபடுத்து. வாயிலாக இவ்வாறு நீ எப்போதும் என்னிலேயே வாழ்வாய் என்பது ஐயமில்லை என்று உறுதியாக கூறுகிறார். நாம் எப்போதும் கிருஷ்ண உணர்வில் இருந்தால் எந்த எதிர்மறை எண்ணங்களும் நமக்குள் தோன்றாது. நம்மை பகவான் வழிநடத்தி செல்வார் என்ற திட நம்பிக்கையும் தைரியமும் நமக்கு ஏற்பட்டு நம் செயல்கள் தடங்களின்றி வெற்றியாக நடக்கும். 16 ஸ்ரீவிதம் நரஸ்கேதம் சாரும் நாசம் ஆத்மனக காம குரோதஸ்ததா லோப சத்மாத் ஏதத்ரய தியதே. காமம், கோபம், பேராசை ஆகவே நரகத்திற்கு கொண்டு செல்லும் 3 கதவுகளாகும். இவை ஆத்மாவை அழிவு பாதையில் நடத்துவதால் ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை துறக்க வேண்டும். 18 மாதாஜி இது எக்ஸ்பிளைன் பண்ணலீங்களா? அதாவது நம்ம
வந்து நான் பின்னாடி ஒரு இது வச்சிருக்கேன் மாதாஜி. அது துக்காலயம், அதுல நரகம், அப்புறம் வைகுண்டம் எல்லாம் ஒரு ரவுண்ட் பண்ணி ஒரு பிக்சர் ஆட்டம் வச்சிருக்கிறேன். ஓகே ஓகே, நீங்க 18 சொல்லுங்க. 18 சாப்டர் படிங்க. நமது 18ல வந்து 51 to 53 நமது புத்தியினால் தூய்மை அடைந்து உறுதியுடன் மனதை கட்டுப்படுத்தி புலனுகர்ச்சியில் பொருட்களை துறந்து விருப்பு வெறுப்பு இன்றி விடுபட்டு தன்னிடத்தில் வாழ்ந்து குறைவாக உண்டு உடல் மனம் பேச்சினை கட்டுப்படுத்தி எப்போதும் தியானத்தில் ஆழ்ந்து பற்றுதல் என்று அகங்காரம், பொய்யான வலிமை, பொய்யான பெருமை, காமம், கோபம், உரிமை உணர்வின்றி அமைதியாக இருக்கும் மனிதன் தன் உணர்வின் நிலைக்கு நிச்சயமாக உயர்த்தப்படுகிறான். இதுவே பிரம்மனை உணரும் நிலையாகும். இது பிரம்மபூத நிலையாகும். நதிகள் கடலில் வந்து கலந்தாலும் கடல் மாறுவதில்லை. அதுபோல தடையின்றி வரும் ஆசைகளால் பாதிக்கப்படாதவன் மட்டுமே அமைதியை அடைய முடியும். அப்புறம் 65 மன்மனா பல பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாம் ஏவை சேசி சத்தியம் தே பிருத்யுனே பிரியோசிமே. தூய கிருஷ்ண உணர்வில் இருப்பவர்கள் கிருஷ்ணனுடைய இருப்பிடத்திற்கு நிச்சயமாக திரும்பி செல்வர். இரு கரங்களில் புல்லாங்குழல், தலைமுடியில் மயிலிறகியும் நீலமேனியில் மஞ்சள் பட்டாடை உடுத்தி அழகான திருமுகத்துடன் விளங்கும் உருவத்தின் மீது தனது மனதை ஒருமுகப்படுத்த வேண்டும். எப்போதும் என்னை பற்றி நினைத்து வழிபட்டு வணக்கங்களை எனக்கு சமர்ப்பிப்பாயாக. நீ எனக்கு பிரியமான நண்பன் என்பதால் இந்த சத்தியத்தை நான் உனக்கு அளிக்கிறேன் என்று பகவான் கூறுகிறார். அப்புறம் பாகவதத்திலிருந்து கொஞ்சம் சொல்றேன் மாதாஜி. பதம் 29 கிருஷ்ண உணர்வை முழுமையாக விருத்தி செய்து கொள்ளாதவர்கள் மீதுதான் கலியின் ஆதிக்கம் செல்லும். ஒருவன் தன்னை பரமபுருஷருடைய பாதுகாப்பின் கீழ் முழுமையாக வைத்துக் கொள்வதன் மூலம் கலியின் விளைவுகளை தடுத்துவிட முடியும். நாம் அவரது உபதேசங்களை ஏற்றுக்கொண்டு தர்ம வழியில் நம் செயல்களை ஈடுபடுத்தினால் பகவான் கருணையினால் நாம் ஆன்மீக பாதைக்கு செல்லவும் கலியிலிருந்து நாம் தப்பிக்கவும் முடியும். அந்த டிராயிங் வரலீங்களா மாதாச்சி உங்களுக்கு? நாங்க வைகுண்டம், துக்காலயம், நரகம் எல்லாம் போட்டு வச்சிருந்தேன். நானே சொல்லிடுறேன் மாதாஜி. நம்ம எல்லாம் இங்க எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னா, ஆண்டவன் வந்து நம்மள இங்க கிருஷ்ண பகவான் அனுப்பியிருக்காரு. என்னன்னா நம்ம பல பிறவிகள் எடுத்து இப்பதான் நம்ம மனித பிறவி எடுத்திருக்கோம். மனித பிறவி எடுத்தாதான் நம்மால வைகுண்டத்துக்கு போக முடியும். இல்ல இதுல நம்ம மனித பிரிவு எடுத்ததுக்கு என்ன பண்ணணும்னா, நம்ம இதுல வந்து ரஜோகுணம், தமஸ் குணம் இதெல்லாம் இல்லாம நம்ம தமஸ் குணம் இல்லாம நிஷ்காம இது மூணும் ஈடுபட்டு நம்ம இருக்கணும். அதாவது இதுல என்னன்னா, நம்ம பகவானுடைய பகவானுடைய அவருடைய கிருஷ்ண உணர்வுல இருந்து நம்ம யாருக்கும் உடலாலும் உள்ளத்தாலும் எதிரியும் நம்ம வந்து அவங்களுக்கு யாருக்கும் துன்பம் கொடுக்க, நமக்கு மாத்திரம் இல்லை, எந்த உயிர்வாசிகளுக்கும் கொடுக்க கூடாது. நம்ம கிருஷ்ணர் வந்து என்ன பண்ணாருன்னா, மகாபாரதம் அந்த குருச்சேத்திரம் போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அவர் வந்து அர்ஜுனரோட தேர்ல போறாரு. தேர்ல போயிட்டு இருக்கிறப்ப அந்த போர் பாதை எப்படி இருக்கு, அந்த இடம் எப்படி இருக்குன்னு பார்க்க போறாங்க. அப்ப போறப்போ அங்க ஒரு மணி இருக்கு அந்த ரதத்துல, அதை வந்து அடிக்க சொல்றாரு. அடிக்க சொன்னது அர்ஜுனன் ஒண்ணுமே கேட்கல, அந்த மணியை அடிச்சிடுறாரு. அடிச்சதான் அது கீழே போய் விழுகுது. இவங்க ரதத்துல போயிடுறாங்க. அர்ஜுனனுக்கு ஒரே சந்தேகம், எதுக்காக இப்படி வந்தது, இவர் எதுக்காக அடிக்க சொன்னார், ஆனா கேட்கல. அப்புறம் 18 நாள் கழிச்சு அவங்க திருப்பியும் வர்றாங்க. வந்ததும் கிருஷ்ணர் சொல்றாரு அர்ஜுனன்கிட்ட, நீ போய் அந்த மணியை எடு அப்படிங்கிறாரு. அப்போ கிருஷ்ணர் போய் சொன்னதும் அர்ஜுனன் போய் அந்த மணியை எடுக்கிறாரு. எடுத்தா அதுக்குள்ள பறவைகள் குஞ்சுகள் இருக்கு. அது இவங்க ரதம் போறப்போ அந்த பறவை அந்த குஞ்சுகளுடைய அதாவது முட்டை தான் விட்டுட்டு போயிருக்க அந்த பறவை, அது வந்து ரதத்தை சுத்தி வந்திருக்கு. நம்ம கிருஷ்ணர் வந்து எல்லா உயிர்களிலையும் இருக்காரு. அவரு ஜீவாத்மாக்குள்ள ஜீவனா இருக்காரு. ஒவ்வொரு புழு, பூச்சி, மரம், செடி, கொடி எல்லாத்துலயும் இருக்காரு. ஆனா அவருக்கு அது தெரியுது. அதனால அந்த இத்தோண்டு அந்த இதை இருக்கிறது கூட அவர் காப்பாத்துறதுக்காக அந்த மணி அடிச்சு, அந்த மணி 18 நாளா அது மூடி வச்சிட்டு இருக்கு. அது குஞ்சு பொறுக்க அவர் அதை திறக்கிறப்பதான் அர்ஜுனனுக்கு தெரியுது. அட பாரு, நமக்கு தெரியல, என்னமோ அடிக்க சொன்னாரு, அடிச்சு போனா இத்தோண்டு உயிரை கூட அவரு இது பண்ண முடியாது அப்படின்ட்டு. அதான் இது வந்து நம்ம இருக்கிறது துக்காலயம். துக்காலயத்துல வந்து நம்ம இப்ப கலிகாலத்துல இருக்கோம். அதனால எல்லாம் ஏமாற்றுதல் எல்லாமே இப்ப நடக்குது.
காமம், குரோதம், பேராசை எல்லாமே இருந்து நம்மள நிம்மதி இல்லாம ஆக்குது. அது நம்ம நல்லா இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும், சத்துவ குணத்துல இருந்து நம்ம போகணும். நம்ம யாரை கும்பிடணும்னா கிருஷ்ணரை கும்பிட்டாலதான் நம்ம வைகுண்டத்துக்கு போக முடியும். நம்ம சிவனை கும்பிட்டா சிவலோகத்துக்கு போவோம், பிரம்மனை கும்பிட்டா பிரம்மலோகத்துக்கு போவோம், இந்திரனை கும்பிட்டா அதாட்ட 14 லோகத்துல இவங்களெல்லாம் கும்பிட்டுட்டு திருப்பியும் நம்ம துக்காலயத்துக்கு தான் வரோம். அதாவது நம்ம எவ்வளவு பாவ புண்ணியம் பண்ணிருக்கோமோ அதுக்கு தகுந்த அப்படி அந்தந்த கிரகங்கள்ல நம்ம போயிட்டு திருப்பியும் அவங்க அனுப்பிச்சிடுவாங்க. அதே மாதிரி நம்ம தப்பு பண்ணோம்னா இந்த நரகத்துக்கு போகணும். இந்த கோபம், பேராசை இதெல்லாம் இருந்தா இந்த துஷ்ட தேவர்கள் இருக்கிறது, பேய் பிசாசு இருக்கிறது, அந்த இடத்துக்கு தான் நம்ம போவோம். இங்கேயாவது நம்ம சந்தோஷமா இருந்துட்டு வரலாம். இந்த சிவலோகம், இந்திரலோகம் எல்லாம் போனாலும் 10 நாள் நல்லா இருந்துட்டு திருப்பியும் துக்காலயத்துக்கு வரலாம். ஆனால் இங்கெல்லாம் போனா திருப்பியும் துக்காலயத்துக்கு வந்துட்டு அப்புறம் என்ன பண்ணோம், அப்போ நம்ம சரியில்லைன்னா கடைசியில நம்ம நரகத்துக்கு தான் போகணும். ஆனா நரகத்துக்கு நம்ம மனித உடலோட போறோமா இல்ல எந்த உடலோட போறோமான்னு நமக்கு தெரியாது. அந்த நரகத்துக்கு போயினா அது வெளியில வர்றது ரொம்ப கஷ்டம். அதனால நமக்கு ஆண்டவன் கொடுத்த இந்த மனித உடலை வச்சுட்டு நம்ம மனசை நல்லபடியா வச்சுட்டு ஆண்டவன் மேல நம்ம எல்லாமே அவர்கிட்ட அர்ப்பணிச்சுட்டு நல்ல கருணையோட அவர்கிட்ட இருந்து நம்மளை அர்ப்பணம் பண்ணிடணும். நம்மளையே நீதான், அதாவது நமக்கு நம்ம அம்மா அப்பாவை தெரியாது, நம்ம வயசுல ஆண்டவன் கொடுத்ததுதான், நம்ம பிள்ளைங்களும் நம்ம இது பண்ணல, எல்லாம் ஆண்டவன் தான் எல்லாம் பண்றான். அதனால இப்ப நம்ம இப்ப எல்லாம் துணையாங்க, நம்ம மேல பொறுப்ப நமக்கு யாரும் துணை கிடையாது, இறைவன் தான் நமக்கு துணையா இருக்க போறாரு. அதனால இந்த பந்தம், பாசம், பற்று, இந்த பொருள் இது எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த பௌதீக இது உலகத்து மேல நம்ம பற்று இல்லாம நம்ம ஆன்மீக பற்றுல போய் நம்மளும் 4 பேருக்கு ஹெல்ப் பண்ணணும். சுயநலம் படக்கூடாது, யாருக்கும் சுயநலம் இல்லாம நமக்கு வேண்டியதை மாத்திரம் வச்சுக்கிட்டு பிரத்தியாருக்கு நம்மளால எவ்வளவு முடியுமோ மனசாலையோ இல்ல நம்ம சொல்லி கொடுக்கறது மூலியமாவோ இல்ல நம்ம உடலாலேயோ இல்ல பணத்தாலேயோ நமக்கு வேண்டியதை வச்சுட்டு எல்லாரும் ஹெல்ப் பண்ணணும். அதாவது ஹெல்ப் எவர், எல்லாரும் ஹெல்ப் பண்ணணும். அப்படி ஹெல்ப் பண்றப்ப நம்ம பார்த்து ஹெல்ப் பண்ணணும். ஒரு குடிகாரனுக்கு கொடுத்தா நம்மளுக்கு எடுத்துட்டு போய் அவன் குடிச்சிட்டு வந்துடுவான், குடிச்சிட்டு வந்தா அந்த பாவம் நம்மளதான் சேரும். ஒரு சின்ன இன்சிடென்ட்ஸ், ஒரு வண்டி போயிட்டு இருக்கு, வேனுக்கு போயிட்டு இருக்கிறப்ப ஒரு பண்டில் கீழே விழுந்துருது. விழுந்து பின்னாடி கார்ல போறாங்க. உடனே அவர் சொல்றாரு, அவர் முதல் நாள் தான் ஒரு பிரசங்கம் கேட்டு வந்திருக்காரு, எல்லாரும் ஹெல்ப் பண்ணணும்ட்டு. ஐயோ அவன் வண்டியில போட்டு போயிட்டான்ட்டு இவன் போய் வண்டியில தூக்கிட்டு வந்து வேன்ல வச்சுக்கிறான். வச்சுட்டு அதுக்குள்ள இந்த வண்டி போயிடுது. அப்புறம் சரி பின்னாடியே போறான். பின்னாடி போனா இன்னொரு வண்டியில் விழுது. என்னடா இன்னொரு வண்டியில் போட்டுட்டேன், திருப்பியும் வண்டியில் நிறுத்திட்டு திருப்பியும் போய் அந்த வண்டியில் எடுத்துட்டு வரான். எடுத்துட்டு வந்தது என்ன ஆகுது, திருப்பியும் அந்த வண்டி போயிடுது. வேகமா போய் நிறுத்தி, என்னடா வண்டியில் விழுந்துட்டே இருக்கு, நீ போய் விட்டுட்டே போறியா எல்லாத்தையும். உடனே அவன் சொல்றான், அது நியூஸ் பேப்பர், அது நான் அந்தந்த கடைக்கு முன்னாடி நான் போட்டுட்டு வருவேன், அந்த கடைக்காரன் அதை எடுத்துட்டு போயிடுவான், நீ ஏன் அதை போய் எடுத்துட்டு வந்த. அதாவது இவன் உதவி செய்யறாப்ப இவன் நினைச்சிட்டு இருக்கான், ஆனா அது அவனுக்கு உதவி இல்லை. அதனால நம்ம செய்யறது உதவிதானா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டுதான் உதவி செய்யணும். அப்புறம் இது ஒண்ணு சொல்லிடுறேன். அப்புறம் இன்னொன்னு இந்த இது மனம்ங்கிறது ஆண்டவனுடைய இதுதான். அதாவது காலங்களில் வசந்தம் அப்படின்ட்டு எல்லாம் சொல்றப்ப புலன்களில் மனமாக இருக்கிறேன்னு அவர் சொல்லியிருக்காரு. அந்த மனத்துல இருந்தா அறிவு வருது. அந்த அறிவு வரப்போ நம்ம எல்லாம் யோசிச்சுதான் செய்யணும். அதாவது அறிவில இருந்து எண்ணம் வருது. எண்ணம் வர்றப்ப நம்ம அந்த எண்ணத்தை ஆராய்ந்து செய்யணும். அதாவது நம்ம தாட்ஸ் நிறைய வரும், அது நல்ல தாட்ஸும் வரும், பேட் தாட்ஸும் வரும், எல்லாமே வரும், எதிர்மறை எண்ணங்கள்லாம் வரும். நம்ம எதிர்மறை எண்ணங்கள்லாம் விட்டுட்டு எது நல்லதோ அந்த எண்ணங்களை வச்சு நம்ம அதே தான் சொல்லணும். நம்ம நம்ம ஒரு அடிபட்டா கூட அந்த காயம் ஆறிடும். ஆனா யாராவது ஒருத்தர் சொன்னாங்கன்னா அது என்னைக்கு அவங்கள பார்க்கலன்னா கூட அந்த நினைப்பு அந்த மனசுல அதே காயம் அதே வழி நமக்கு தோன்றும். அதனால பிரத்தியார்கிட்ட நம்ம சொல்றப்போ பிரத்தியார் மனசை புண்படாம அவங்க சொல்றது நல்லா மெதுவா சொல்லணும். அதான் சொல்லு நம்ம பார்த்து சொல்லணும். எண்ணம் நல்ல எண்ணங்களா இருக்கணும். நம்ம எதுவுமே தப்பான கண்ணோட்டத்துல யாரையும் பார்க்க கூடாது, அவதூறு பேசக்கூடாது, எதுவும் பேசக்கூடாது. அதாட்டம் பண்ணிட்டு செயல் என்ன பண்ணணும்னா நம்ம பிரத்தியாருக்கு நல்லது செய்யணும். உடலாலும் உள்ளத்தாலும் பொருளாலும் நம்ம நல்லது செஞ்சுட்டு நம்ம நேரா கிருஷ்ணா உலகத்துக்கு போறதுக்கு நம்மள தயார் பண்ணிக்கணும். அதுதான் நரகத்துக்கு போகணும்னா காமம், கோபம், பேராசை இதெல்லாம் இருந்தா நரகத்துக்கு போவோம். புண்ணியம் பண்ணணும்னா நம்மளெல்லாம் திறந்துட்டு நம்ம கூட யாரும் வரமாட்டாங்க, நம்ம பிள்ளைங்களும் வராது, யாரும் வரமாட்டாங்க. அதனால நம்மளுக்கு இறைவன் தான் துணை. நம்ம நல்லது செஞ்சோம்னா நல்லபடியா நம்மள கூட்டிட்டு போயிடுவாரு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா நன்றி மாதாஜி. இப்ப அது வந்துருச்சுங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வெரி நைஸ் இன்ஃபர்மேஷன் அண்ட்
வெல் presented. ஸோ அதாவது மைண்ட் அண்ட் சென்ஸ் கண்ட்ரோல் வந்து ஒரு பெரிய டாபிக் ஆக்சுவலி. ஸோ அதாவது அது பேசணும்னா நிறைய பேசிட்டே போலாம். அதை நம்ம சாதாரணமா பேசலாம் மாதாஜி, அவ்வளவு இருக்கு மகாமந்திரம். அதுல வந்து மனசஞ்சலம், மனச்சோர்வு, மன அழுத்தம், குழப்பம், தெரிஞ்ச அளவுக்கு சொன்னாங்க மாதாஜி. இன்னும் நிறைய போனோம்னா டைம் ஆயிரும் மாதாஜி. அதனால நாங்க சிம்பிளா அப்படியே எடுத்துட்டு போயிட்டோம். No, you have done a great work only. Thank you very much. நிறைய இன்ஃபர்மேஷன். அவ்வளவு பேசலாம். நயஸ் மாதாஜி, நல்லா இருந்தது. Thank you.